பொழுது கண்டு இறங்கல். மாலையோ அல்லை மணந்தார் உயிர் உண்ணும் வேலை, நீ வாழி பொழுது. பொழுதே நீ மாலை காலம் அல்லை, காதலரோடு கூடியிருந்து பிறகு பிரிந்து வாழும் மகளிரின் உயிரை உண்ணும் முடிவு காலமாக இருக்கின்றாய். புன் கண்ணை வாழி மருள் மாலை எம் கேள்போல் வன் கண்ணதோ நின் துணை. மயங்கிய மாலை பொழுதே நீயும் எம்மை போல் துன்பப்படுகின்றாயே, உன் துணையும் எம் காதலர் போல் இரக்கம் அற்றதோ. பனி அரும்பி பைதல் கொள் மாலை, துணி அரும்பி துன்பம் வளர வரும். பனி தோன்றி பசந்த நிறம் கொண்ட மாலை பொழுது எனக்கு வருத்தம் ஏற்பட்டு துன்பம் மேன்மேலும் வளரும்படியாக வருகின்றது. காதலர் இல்வழி மாலை கொலை களத்து ஏதிலர் போல வரும். காதலர் இல்லாத இப்போது கொலை செய்யும் இடத்தில் பகைவர் வருவது போல் மாலை பொழுது என் உயிரை கொள்ள வருகின்றது. காலைக்கு செய்த நன்று என் கொல் எவன் கொல் யான் மாலைக்கு செய்த பகை. யான் காலை பொழுதிற்கு செய்த நன்மை என்ன? என்னை துன்புறுத்துகின்ற மாலை பொழுதிற்கு செய்த பகையான தீமை என்ன? மாலை நோய் செய்தல் மணந்தார் அகலாத காலை அறிந்தது இலேன். மாலை பொழுது இவ்வாறு துன்பம் செய்ய வல்லது என்பதை காதலர் என்னை விட்டு அகலாமல் உடனிருந்த காலத்தில் யான் அறியவில்லை. காலை அரும்பி பகலெல்லாம் போது ஆகி மாலை மலரும் இந்நோய். இந்த காமநோய் காலை பொழுதில் அரும்பாய் தோன்றி பகல் பொழுதெல்லாம் பேரரும்பாய் வளர்ந்து மாலை பொழுதில் மலர் ஆகின்றது. அழல் போலும் மாலைக்கு தூது ஆகி ஆயன் குழல் போலும் கொல்லும் படை. ஆயனுடைய புல்லாங்குழல் நெருப்பு போல் வருத்தும் மாலை பொழுதிற்கு தூதாகி என்னை கொல்லும் படையாகவும் வருகின்றது. பதி மருண்டு பைதல் உழக்கும் மதி மருண்டு மாலை படர்த்தரும் பொழுது. அறிவு மயங்கும்படியாக மாலை பொழுது வந்து படரும் போது இந்த ஊரும் மயங்கி என்னை போல் துன்பத்தால் வருந்தும். பொருள் மாலையாளரை உள்ளே மருள் மாலை மாயும் என் மாயாவுயிர். பிரிவு துன்பத்தால் மாயாமல் நின்ற என் உயிர் பொருள் காரணமாக பிரிந்து சென்ற காதலரை நினைந்து மயங்குகின்ற இம்மாலை பொழுதில் மாய்கின்றது.